வணக்கம். நான் உங்கள் ஜெயச்சந்திரன். கற்க சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸ்விமிங் மிஷின் என்னென்ன மாதிரியான தையல் மிஷின் நம்ம உபயோகப்படுத்துகிறோம், நம்முடைய கார்மெண்ட் மேக்கிங்கில் எஸ்பெஷலி நிட்டட் கார்மெண்ட்ஸில் என்னென்ன மாதிரியான மிஷின்ஸ் அதிகமாக யூஸ் பண்ணுறோம் அப்படின்னு ஒரு நண்பர் கேட்டிருந்தார். ஸோ அதை பற்றிய ஒரு சின்ன புரிதலுக்காக வேண்டி இந்த வீடியோ போடுறேன். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து சேரும். அதோட நம்ம சேனலில் மெம்பர் ஆக நினைக்கிறவங்க ஜாயின் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஜாயின் பண்ணிக்கோங்க. சரி, வீடியோக்குள்ளே போகலாமா? நார்மலாக பார்த்தீங்கன்னா ஓவன் ஃபேப்ரிக்கும் நிட்டட் ஃபேப்ரிக்கும் ஸ்டிச்சிங்கில் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஓவன் ஃபேப்ரிக் வந்து ஒரு சிங்கிள் நீடில் லாக் ஸ்டிச் மிஷின் இருந்தால் போதும். இதுக்கு ஓவன் ஃபேப்ரிக் அதிகமாக சிங்கிள் நீடில் லாக் ஸ்டிச் மிஷினும் ஜிக்ஜாக் மிஷினும் யூஸ் பண்ணுவாங்க அதிகமாக அந்த ஷர்ட்ஸை தைக்கிறதுக்கு. ஆனால் நம்மளுடைய நிட் கார்மெண்ட்டுக்கு வந்து அப்படி நம்ம சிங்கிள் நீடில் லாக் ஸ்டிச் மிஷினோட எதையுமே நம்ம வந்து முடிச்சிட முடியாது. பிகாஸ் அதில் 2 யான் வச்சு வார்ப் அண்ட் வெஃப்ட் மூலமாக, அதாவது எண்ட்ஸ் அண்ட் பிக்ஸ்ன்னு சொல்லுவாங்க, ஒரு ஃபேப்ரிக் தயார் பண்ணுறாங்க. அப்போ அதில் வந்து இந்த லூப் ஃபார்மேஷன் இருக்காது. அந்த லூப் ஃபார்மேஷன் இல்லாதனால துணி வந்து நார்மலாக நிட்டட் கார்மெண்ட்டை விட அது வந்து தின்னராக தான் இருக்கும், லேஸாக தான் இருக்கும். அந்த திக்னஸ் ஆஃப் தி யான் தான் அந்த ஃபேப்ரிக்குடைய திக்னஸ். நம்மதில் அப்படி கிடையாது, ஒரு லூப்புக்குள்ளே ஒரு லூப் போய் வருது. அப்போ சாதாரணமாக நம்ம சிங்கிள் ஜெர்சி லோயஸ்ட் ஜிஎஸ்எம்ஏ ஓவன் ஃபேப்ரிக்கை விட திக்கராக இருக்கும். ரெண்டாவது, இதில் எலாங்கிவிட்டி இருக்கிறதுனால உங்களுக்கு லூஸ் அண்ட் ஜாயின் பண்ணும்போது, உங்களுக்கு 2 ஃபேப்ரிக்கை ஜாயின் பண்ணும்போது கண்டிப்பாக சிங்கிள் ஜெர்சி மிஷினால் லாக் ஸ்டிச் மிஷினால் நம்மளால் பண்ண முடியாது. அப்போ என்ன மாதிரியான மிஷின் யூஸ் பண்ணுறோம் அப்படிங்கிறத முதல்ல கேட்டகரி ஆஃப் தி மிஷின்ஸ் பார்த்துக்குங்க. சிங்கிள் நீடில் ஆர் மல்டி நீடில் லாக் ஸ்டிச், அதைத்தான் நம்ம சிங்கர் மிஷின் சொல்கிறோம். இதில் டொமஸ்டிக் அதிகமாக யூஸ் பண்ணுறது இந்த சிங்கர் மிஷின் தான். ஆனால் இண்டஸ்ட்ரியலுக்கும் நம்ம இதை யூஸ் பண்ணுறோம். டொமஸ்டிக்கும் இண்டஸ்ட்ரியலுக்கும் என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும்? அது எலக்ட்ரிக்கல் மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, அதில் வந்து எலக்ட்ரிக்கல் மோட்ரு ஃபிக்ஸ் பண்ணியிருப்பாங்க, ப்ளஸ் வந்து ஃபுட் பெடலும் இருக்கும். எதில்? டொமஸ்டிக் மிஷினில். மெயினாக தி ஸ்பீட் ஆஃப் தி மிஷின் வில் பி லெஸ் இன் தி டொமஸ்டிக் மிஷின். இண்டஸ்ட்ரியல் மிஷினில் ஸ்பீடு வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும், டு ஹேவ் மோர் அவுட்புட் அப்படிங்கிறதுக்காண்டி. நார்மலாக இண்டஸ்ட்ரியலோ நம்மளுடைய பார்த்திங்கன்னா டொமஸ்டிக் மிஷினில் ஒரு 800 to 1000, 1200 தான் மேக்ஸிமம் பார்த்திங்கன்னா ஸ்பீட் ஆஃப் தி மிஷின். அந்த ஸ்பீட் ஆஃப் தி மிஷின் இண்டிகேட்டர் என்ன அப்படின்னா, அது வந்து மிஷினுடைய நம்ம எப்படி நெட்டிங் மிஷினில் வந்து ஸ்பீட் ரிவல்யூஷன் பெர் மினிட் சொல்கிறோம், அந்த மாதிரி கிடையாது. இதில் வந்து 1200, 1800 ஆர் 800 அப்படின்னு சொல்கிறது ஸ்டிச்சஸ் பெர் மினிட். ஸ்டிச்சஸ் பெர் மினிட், எஸ்பிஐன்னு சொல்லுவாங்க அதை. அந்த ஸ்டிச்சஸ் பெர் மினிட் வந்து டொமஸ்டிக் மிஷினில் அதிகபட்சமாக ஒரு 800 to 1000 தான் இருக்கும். அதையுமே ஃபுல்லாக ஆப்ரேட் பண்ண மாட்டாங்க, அதிகமாக வந்து ஒரு 400 to 500 தான் ஆப்ரேட் பண்ணுவாங்க. சரி, அதுலேயும் வந்து இண்டஸ்ட்ரியல் மிஷின் இருக்குது, அது வந்து கொஞ்சம் ஸ்பீடு ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ அடுத்த மிஷின் வந்து ஃப்ளாட்லாக் மிஷின். இந்த ஃப்ளாட்லாக் மிஷினில் வந்து 2-3 நீடில்ஸ், 2 நீடில்ஸ் இருக்கும், 3 நீடில்ஸ் இருக்கும். அதில் சிலிண்டர் பெட் இருக்கும், ஃப்ளாட் பெட் இருக்கும். இது எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த ஃப்ளாட்லாக் அதிகபட்சமாக ஹெம்மிங்க்கு, பாட்டம் வந்து ஹெம்மிங்க்கும் அண்டு ஸ்லீவ் ஹெம்மிங்க்கும் யூஸ் பண்ணுவாங்க அதிகமாக. எங்கெல்லாம் பிளைண்ட் ஸ்டிச் வருதோ, எங்கெல்லாம் கவர் ஸ்டிச் வருதோ அதுக்குமே ஃப்ளாட்லாக் மிஷின் யூஸ் பண்ணுவாங்க. ஓகேயா? பாட்டம் ஹெம்முக்கும் ஸ்லீவ் ஹெம்முக்கும் ப்ளஸ்ஸு கவர் ஸ்டிச் வர இடத்துல. கவர் ஸ்டிச்சுக்குன்னு என்னது? இந்த சைட் சீம் வந்து 2 இது ஜாயின் பண்ண பிறகு, ஓவர்லாக்கில் ஜாயின் பண்ண பிறகு பார்த்திங்கன்னா ஒரு ஃபேப்ரிக் வந்து ரொம்ப திக்காக இருக்க ஃபேப்ரிக்கில் அந்த ஒரு மாதிரி ஒரு ஊர்த்து ஃப்ளாட்டனிங் ஆகாது ஃபேப்ரிக்கு. அவள் என்ன பண்ணுவாங்கன்னா அதுக்கு மேலே ஒரு கவர் ஸ்டிச் போடும்போது அந்த ஸ்டிச் வந்து ஃப்ளாட்டன் ஆயிடும். அந்த மாதிரி பர்பஸுக்கும் யூஸ் பண்ணுவாங்க, கவர் ஸ்டிச் யூஸ் பண்ணுவாங்க. சரி, அடுத்த மிஷின் வந்து ஓவர்லாக் மிஷின். இதை வெளிநாடுகளில் சர்ஜர் மிஷின்னு சொல்லுவாங்க. வெளிநாடுகளில் இதுக்கு பேர் என்ன சொல்லுவாங்க? சர்ஜர் அப்படின்னு சொல்லுவாங்க, ஓவரேஜ் மிஷின்னு சொல்லுவாங்க. நம்ம வந்து அதிகமாக சொல்கிறது ஃப்ளாட்லாக் அண்ட் ஓவர்லாக் தான். பட் தெர் ஆர் 2-3 நேம்ஸ். ஓவர்லாக்கு, ஓவரேஜ் மிஷினு அண்டு சர்ஜர் அப்படிங்கிறது பழைய நேமு. இன்னும் வெளிநாட்டில் நிறைய பேர் சர்ஜர் மிஷின் தான் சொல்லுவாங்க. இதில் 3 thread, 4 thread, 5 thread வரைக்கும் இருக்கும். 3 thread, 4 thread, 5 thread வரைக்கும் இருக்கும். இந்த மிஷின் எதுக்கு யூஸ் பண்ணுவாங்க அப்படின்னா,
இந்த நம்ம சைடு ஜாயிண்ட் இருக்கு இல்லையா, ஃப்ரண்ட் பேனல் பேக் பேனல் ஜாயின் பண்ணுறோம், ஆர்ம் அண்டர் ஆர்ம் ஜாயின் பண்ணுறோம். எங்கெல்லாம் 2 ஃபேப்ரிக்கை ஜாயின் பண்ண வேண்டி வருதோ அங்கே ஓவர்லாக் மிஷின் யூஸ் பண்ணுவாங்க. எங்கெல்லாம் 2 ஃபேப்ரிக் ஜாயின் பண்ணுறோமோ அங்கே ஓவர்லாக் மிஷின் யூஸ் பண்ணுவாங்க. எங்கெல்லாம் ஒரு ஃபேப்ரிக்கை ஃப்ளாட்டனிங் பண்ணணுமோ அங்கே ஃப்ளாட்லாக் மிஷின் யூஸ் பண்ணுவாங்க. அப்போ நீ கீழே இருக்க ஃப்ளாட்லாக் அந்த இதுக்கு வந்து ஹெம்மிங்க்கு வந்து நம்ம இந்த மிஷினில் போடலாம் அப்படின்னா போட முடியும், ஓவர்லாக் மிஷின்லையும் போட முடியும், அதை ஜாயின் பண்ணுவாங்க. அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அதிகபட்சமாக யூஸ் பண்ணுறது ஓவர்லாக் வந்து சைடு, அது சீமுக்கும் அண்டர் ஆர்முக்கும் மற்ற பர்பஸுக்கு தான் யூஸ் பண்ணாங்க. அதாவது எங்கே 2 ஃபேப்ரிக் ஜாயின் பண்ண வேண்டியதோ அங்கே கண்டிப்பாக வந்து ஓவர்லாக் மிஷின் யூஸ் பண்ணுவாங்க. 3 த்ரெட்டா 4 த்ரெட்டா 5 த்ரெட்டாங்கிறது எப்படி டிசைட் பண்ணுவாங்கன்னா டிபெண்ட்ஸ் அப்பான் தி ஜிஎஸ்எம் ஆஃப் தி ஃபேப்ரிக். இப்போ நார்மலாக பார்த்தீங்கன்னா நம்மளுடைய வாட் இஸ் தட் ஓவன் ஃபேப்ரிக்கில் சீம் அலவன்ஸ்ன்னு சொன்னால் 1/4 இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. சீம் அலவன்ஸ் எவ்வளோ சொல்லுவாங்க? 1/4 இன்ச்சு. 1/4 இன்ச்சுனா எவ்வளவு? 2.54ங்கிறது 1 இன்ச்சு. அப்போ 1/4 இன்ச்சுங்கிறது எவ்வளவு? கிட்டத்தட்ட 6 mm. ஓகேயா? ஆனால் இந்த ஓவர்லாக் மிஷினில் 6 mm பத்தாது, மினிமம் 10 mm வேணும். எதுக்குன்னா இந்த ஓவர்லாக் மிஷினில் சைடில் வந்து ஒரு நைஃப் இருக்கும் டு ட்ரிம் தி ஃபேப்ரிக். அந்த ஃபேப்ரிக்கை ட்ரிம் பண்ணாமல் ஓவர்லாக் மிஷின் ஓவர்லாக் ஸ்டிச்சு போட முடியாது. கத்திரி கடிக்கணும், அந்த ஃபேப்ரிக்கை கடித்து லைட்டாக வெட்டினா தான் யூனிஃபார்ம் அந்த எட்ஜ் வரும். அந்த எட்ஜை தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்க? ஓவர்லாக் மிஷினை வச்சு லூப்பிங் த்ரெட்டு ஜாயின் பண்ணும். அப்படி ஒரு வேளை யூனிஃபார்மிட்டி அந்த நைஃபே இல்லைன்னு வச்சுக்கோங்க, ஒரு இடத்துல லூஸாக இருக்கும், ஒரு இடத்துல டைட்டராக இருக்கும். ஃபேப்ரிக் அதே மாதிரி தான் இங்கே டைட்டராக இருக்கும். ஃபேப்ரிக்கு கொஞ்சம் கம்மியாக, அதாவது பார்த்தீங்கன்னா கத்திரி கடிக்கலை, அந்த இடத்துல ஃபேப்ரிக் உள்ளே இருக்குது அப்படின்னா கண்டிப்பாக அது என்ன உங்களுக்கு லூஸ் எட்ஜஸ் ஸ்டிச் கொடுக்கும். அதாவது 2 எட்ஜு ஜாயின் பண்ணும்போது ஃபேப்ரிக் இப்படி இருக்குது, நீங்கள் இங்கே ஜாயின் பண்ணால் தான் இப்படி கத்திரி கடித்து இதெல்லாம் வெட்டின பிறகு தான் நீங்கள் லூப்பிங் த்ரெட்டு போகும். ஓகேயா? இந்த கத்தி கடிக்கலைன்னா உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த ஸ்மூத் எட்ஜ் வராது, ஸ்டிச்சு வந்து ப்ராப்பராக இருக்காது. அப்போது நம்ம சீம் அலவன்ஸ் எதனால் 1 சென்டிமீட்டர் கொடுக்குறோன்னு தெரிஞ்சுதா? அப்போது ஓவன் ஃபேப்ரிக்கில் சீம் அலவன்ஸ் 1/4 இன்ச்சுன்னு சொல்லுவாங்க. நிட்டட் ஃபேப்ரிக்கில் சீம் அலவன்ஸ் எப்போவுமே நம்ம 1 சென்டிமீட்டர் தான் சொல்லியிருப்போம். நீங்கள் ப்ரோக்ராமிங் ஆகட்டும், பேட்டர்ன் ஆகட்டும், எங்கே போடும்போது நான் சீம் அலவன்ஸ் எவ்வளோ கொடுத்துருக்கேன்? 1 சென்டிமீட்டர். பிகாஸ் இட் ரிக்வயர்ஸ் எக்ஸ்ட்ரா ஃபேப்ரிக் டு ட்ரிம் தி சைட்ஸ். அந்த சைடை ட்ரிம் பண்ண பிறகு தான் உங்கள் எட்ஜஸ் வந்து நீட்டடிங்க. சரி, அதுக்கடுத்து என்ன மிஷின் யூஸ் பண்ணுவாங்கன்னா பட்டன் ஸ்டிச். இதை இப்போ வந்து நம்ம காஜா பட்டன் சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க? காஜா பட்டன் அப்படின்னு சொல்லுவாங்க. இதில் டிஃப்ரெண்ட் சைஸ் ஆஃப் பட்டன் கேன் பி அட்டாச்டு பை சேஞ்சிங் தி செட்டிங். அதாவது காஜா பட்டனுங்கிறது எப்படின்னா அந்த செட்டிங் இருக்கும், 2 ஊசி, அதாவது 2 ஹோல் உள்ள பட்டன் வைக்கிறோமா, 4 ஹோல் உள்ள பட்டன் வைக்கிறோமா, சின்ன பட்டனா பெரிய பட்டனா, அதுக்கு தகுந்த செட்டிங் வச்சுட்டு எனி சைஸ் யூ கேன் ஆப்ரேட் இன் திஸ் பட்டன் ஸ்டிச்சிங். அதாவது வித் இஸ் கால்ட் பட்டன் ஸ்டிச்சிங் மிஷின். சரி, பட்டன் ஹோல் மிஷின் இதுதான் காஜா மிஷின். இது வந்து காஜா மிஷின். பட்டன் ஹோல் மிஷின் என்ன? அந்த ரா எட்ஜஸ் நம்மளுடைய பட்டனுக்கு நம்ம காஜா எடுத்துருப்போம், அந்த ரா எட்ஜஸை நீட்டன் பண்ணுறதுக்கு தான் இந்த மிஷின் பட்டன் ஹோல் மிஷினை நம்ம எடுத்துப்போம். அடுத்தது பார்டேக். பார்டேக்குங்கிறது என்னது? அந்த நம்ம உதாரணத்துக்கு ஒரு எண்ட் ஆஃப் தி ஃபினிஷ் வந்து நம்ம வந்து லாக் பண்ணலைன்னா துணி வந்து தையல் பிரிஞ்சு போகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. நல்ல எக்ஸாம்பிள் சொன்னால் ஹெம்மிங் பண்ணுறோம், இங்கே இந்த ஸ்லீவில் ஹெம்மிங் பண்ணுறோம், இந்த எட்ஜை லாக் பண்ணலைன்னா ஆட்டோமேட்டிக்காக அந்த தையல் பிரியறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ லாக்கிங் ஆஃப் தி ஸ்டிச் வேணும், அதுக்கு தான் இந்த பார்டாக் மிஷின் யூஸ் பண்ணுவாங்க. சரி, இதில் எல்லாத்துலேயுமே எப்படி சார் வந்து ஸ்பீடு எல்லாத்துக்குமே ஒன்று தானே? ஆமாம், ஸ்பீடு வந்து டிபெண்ட்ஸ் அப்பான் தி கம்பெனி, அவங்களுடைய காஸ்டிங், அவங்களுடைய மேனுஃபேக்சரிங் சீரியஸை பொறுத்து ஒவ்வொரு மிஷின் வந்து ஸ்பீடு மாறும். பழைய மிஷினெல்லாம் 2000 முன்னாடி வந்து அதிகபட்சமாக ஒரு 2000 SPM இருந்துச்சு. அதுக்கடுத்து இன்க்ரீஸ் ஆகி 3500 ஆச்சு. அதுக்கடுத்து 5500, நவ் 7500 வரைக்கும் ஸ்பீட் ஆஃப் தி மிஷின் இருக்குது. ஒவ்வொரு கம்பெனியுமே அவங்களுடைய, அதாவது பார்த்திங்கன்னா என்ன சொல்கிறதுனா டெக்னிக்கல் அட்வான்டேஜ் எடுத்து ஃபேப்ரிக்கை பெஸ்ட்டாக எப்படி ஃபினிஷ் பண்ணுறது, எப்படி அவுட்புட் அதிகமாக கொடுக்குறது அப்படிங்கிறத தகுந்தவாறு அவங்க மிஷின்ஸை வந்து டெய்லி ஒவ்வொரு வருஷமும் அப்டேட் பண்ணிட்டே இருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் ஒரு சீரீஸ் புதுசாக விட்டுகிட்டே இருப்பாங்க. இது எதுக்குன்னா நம்ம மிஷினை வந்து அப்டேட் பண்ண நமக்கு வேலை ஈஸியாகும், அவுட்புட் அதிகமாகும். சரி சார், இந்த மாதிரி நல்ல மிஷின்ஸ் இருந்துட்டால் மட்டும் நல்லா ஃபினிஷ் ஆகும்னா அங்கே தான் தப்பு பண்ணுறோம். அதாவது ஒரு சின்ன இது சொல்லுவாங்க, எப்படின்னா ஒரே பொருள் தான், அதை ஆப்ரேட் பண்ணுறவங்கள பொறுத்து அந்த அவுட்புட் இருக்கும். ஒரு நல்ல உதாரணம் ஒரு புக்கில் படித்தேன்.
எப்படின்னா ஒரு மோட்டர் சைக்கிள் ஒன்றுமே தெரியாதவன்கிட்ட கொடுத்தா அவர் கண்டிப்பாக எழுந்துச்சு அதில் உட்காந்த உடனே வண்டி வந்து பக்கத்தில் உடனே சாஞ்சிடும். ஓகேயா? அதே மோட்டர் சைக்கிளை நம்ம வந்து நார்மலாக வந்து டிரைவிங் தெரிஞ்சிருக்கு எடுத்துகிட்டு போனோம்னா என்ன பண்ணுவோம், அந்த ஊருக்குள்ளே என்ன மாதிரி போவோமோ அந்த மாதிரி தான் போவோம். அதே மோட்டர் சைக்கிளை ஒரு ரேஸ் பைக் ஆப்ரேட் பண்ணுறவர் அவர்கிட்ட கொடுத்தா அவர் என்ன பண்ணுவார், 80-90 சர்வசாதாரணமாக போவார். மோட்டர் சைக்கிள் ஒன்று தான், அந்த யார் ஆப்ரேட் பண்ணுறாங்களோ அதை வச்சு அந்த வெஹிக்கிள் வந்து உங்களுக்கு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்கும். எப்போவுமே மெக்கானிக்கல் இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாமே, மெக்கானிக்கல் மோட்டர்ஸ், மெக்கானிக்கல் மெஷின்ஸ், என்ஜின்ஸ் எல்லாமே ஆப்ரேட்டர்னுடைய ஸ்கில்லுக்கு தகுந்தவாறு அது வேலை செய்யும். இப்போ மிஷின்ஸ் எல்லாம் நல்லா இருந்தாலுமே, மிஷின்ஸ் எல்லாம் அப்டேட்டாக இருந்தாலுமே அதை ஆப்ரேட் பண்ணுறவர் ரொம்ப தெளிவாக இருந்தாருன்னா இன்றைக்கி லேட்டஸ்ட் மிஷின் நிறைய இருக்குது. இதில் என்ன சார் கம்பெனிஸ்னால் ஜுக்கி இருக்குது, ஜக்வார்ன் இருக்குது, ஜெனோமி, மேக்ஸிமம் டேக் இட் ஃப்ரம் மீ, மேக்ஸிமம் மிஷினரிஸ் ஆர் ஃப்ரம் ஜப்பான். ஜொமோட்டோ எடுத்துங்க, ஜுக்கி எடுத்துங்க, இது ஜொனோமி எடுத்துக்கங்க. இதெல்லாம் வந்து ஜப்பான்லேருந்து தான் அதிகபட்சமாக வந்து இந்த தையல் மிஷின் தான் நமக்கு வந்துட்டுருக்கு. அவங்க தான் இதில் லீடர்ஸாக இருக்காங்க. மார்க்கெட்டிங்கில் வந்து வேர்ல்டு வைடு வந்து மார்க்கெட் நிறையா பண்ணிகிட்ருக்காங்க. இது இல்லாமல் பிரதர்னு ஒன்று இருக்குது, நிறைய ராம்சன் இருக்குது, நிறைய கம்பெனிஸ் வந்து ஸ்விமிங் மிஷின்ஸ் வெளியே விட்டுட்ருக்குறாங்க. சரியா? ஸோ இந்த ஸ்விமிங் மிஷின்ஸை பற்றி நிறைய பேசுவோம். அவர் கேட்டிருந்தார் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக இருக்கட்டும் அப்படிங்காட்டி நம்ம இன்றைக்கி மிஷினை பற்றி பேசியிருக்கோம். அதில் என்ன மிஸ்டேக் வரும், என்ன ஸ்பீடு இருக்கும், உற்பத்தி எப்படி மாறுபடுது. இப்போ அந்த உதாரணம் சொல்லி முடிச்சிட்டேன். அந்த உதாரணத்துக்கு தகுந்தவாறு மிஷின் நல்லா இருந்தால் மட்டும் பத்தாது, அதுக்கு தகுந்து அந்த மேன் பவரும் ட்ரெயின்டாக இருந்தால் மட்டும்தான் ஒரு நல்ல கார்மெண்ட்டை கொடுக்க முடியும். சரியா? சரி, இது இன்றைக்கி நம்ம இதோட முடிச்சுக்கலாம். அடுத்த ஒரு வீடியோவில் நம்ம இது இன்னும் மேலும் பல விஷயங்களை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுவரை உங்களிருந்து நன்றி கூறி விடைபெறுவது உங்கள் ஜெயச்சந்திரன். நன்றி, வணக்கம். தேங்க்யூ வெரி மச்.